போன போட்டிக்கு நம்ம தாத்தா gift கொடுத்தார்ல, இந்த போட்டிக்கு தாத்தா gift கொடுக்கணும். ப்ளீஸ் சாமி. கண்ணை மூடு, கண்ணை துற. இதுதான் பர்த்டேக்கு தாத்தாவோட கிஃப்ட்டு. என்ன தாத்தா அது? இது நீ பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் உனக்கு தேவைப்படும். தாத்தா இங்க கீழே வாங்க. தேங்க்யூ தாத்தா. ஏய், இந்த குழந்தைகளோட முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ மன நிறைவாக இருக்குது. அப்போ இந்த சந்தோஷம் வாழ்நாள் ஃபுல்லாக குழந்தைகளுக்கு நிலைக்கணும்னா நாம் இன்றைக்கி எதாவது செய்யணும்ல. எங்கள் குழந்தைய சந்தோஷத்துக்கு நாங்கள் இப்போ பிளான் பண்ணிட்டோம். அப்போ உங்கள் குழந்தைய சந்தோஷத்துக்கு நீங்கள் எப்போ பண்ண போறீங்க?